வணக்கங்க. இன்றைக்கி பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அது தோலெல்லாம் இந்த மாதிரி சீவிட்டு க்ளீனாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இது கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இந்த லாஸ்ட்டு வெட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் பீஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் போட்டு உப்பு தண்ணியில் போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுருக்குறேன். இது ஒரு 10-20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் போட்டு இந்த தண்ணியெல்லாம் ஒத்தி எடுத்துக்கலாம். ஒன்றும் பண்ணாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லு பரப்பி விட்டுக்கோங்க. அதில் இருக்கிற ஈரம் எல்லாத்தையும் போகணும். இல்லாட்டி நியூஸ் பேப்பர் இருந்தால் நியூஸ் பேப்பரில் போட்டு இந்த மாதிரி எல்லாம் பரப்பி விடுங்க. காஞ்சிரும் ஒரு 10 நிமிஷம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் ஒத்தி எடுத்துட்டு அப்புறம் நம்ம எண்ணெய்க்குள்ளே பொரிச்சு எடுக்கலாம். இந்த சைஸ்க்கு வெட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம இந்த டைமில் எடுத்துடலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இது நான் 2 பாகமாக பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா இருக்கிறதெல்லாம் பீஸ் எடுத்து இது தனியாக வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் கோணல் மண்ணெலாம் இருக்கிறதெல்லாம் இது செப்பரேட்டாக வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர், இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, காரம் இல்லாமல். பாருங்கள், இது வந்து பெரியவங்க சாப்பிட்லாம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெப்பர் பவுடர், கொஞ்சோண்டு மிளகா பொடி, கொஞ்சோண்டு உப்பு, பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வெறும் பெப்பர் பவுடர் உப்பு தான் போட்டிருக்குறேன். இது காரம் இருக்காது, அவ்வளோதான். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸு. பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.